ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்மளுடைய பிராய்லர் கோழி பண்ணைக்கு சிக்ஸ் வந்து நம்ம இன்றைக்கி 19 நாள் ஆயிடுச்சு. நம்ம இந்த 19 நாளில் நம்மளுடைய பண்ணையில் சிக்ஸுக்கு நம்ம என்னென்ன பண்ண போகிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் செட் பண்ணிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய பிராய்லர் கோழி பண்ணையில் நம்ம 8வது நாள் என்னென்ன பண்ணணுங்கிறத சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன், பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிராய்லர் கோழிகளுக்கு பார்த்தீங்கன்னா 12வது நாளில் செகண்ட் வேக்சின். இந்த செகண்ட் வேக்சின் போடுறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வீக்ஸு அன்சைஸ் எல்லாமே நிறைய இருக்கும். அதை நம்ம பிரித்து விடுறதுக்காக இடத்த தனியாக ரெடி பண்ணணும். அப்படி நம்ம வீக்ஸு அன்சைஸ் எல்லாமே பிரித்து விடாமல் விட்டுட்டோம்னா நம்மளுக்கு கோழி பிடிக்கக்கூடிய அந்த டைமில் பார்த்திங்கன்னா வீக்ஸு அன்சைஸ் எல்லாமே பிரிக்கணும். அதனால் நம்ம முதலே பிரிச்சுட்டா அந்த ப்ராப்ளம் கிடையாது. நம்ம வேக்சின் போடக்கூடிய ஒரு டைமில் நம்ம சிக்ஸுக்கு தண்ணியிலையாகட்டும் ஃபீல்லையாகட்டும் எந்த ஒரு மெடிசனுமே கொடுக்கக்கூடாது. வெறும் சானிடைசர் மட்டும் தான் கொடுக்கணும். நம்மளுடைய பண்ணையில் பார்த்திங்கன்னா 12வது நாள் செகண்ட் வேக்சின் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த வேக்சின் போட்டதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு சீலிங்லேருந்து 8வது நாள் வந்து வெளியே மாற்றினோம் சிக்ஸு. இப்போ அந்த இடம் பார்த்திங்கன்னா 7 நாள் கேப்பில் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி மஞ்சியில் களைச்சி விட்டதில் நல்லா மஞ்சி காஞ்சிருச்சு. இப்போ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அது ஃபுல்லாகவே வந்து செட்டு ஃபுல்லாகவே சிக்ஸை மாற்றி விட போகிறோம். நம்ம சிக்ஸுக்கு வச்சுருந்த ஃபீடு கப்பி எல்லாமே இப்போ நம்ம வெளியே எடுத்துகிறோம். நம்ம ஓரளவுக்கு நம்மளோட சிக்ஸ் நல்லா வெயிட்டு இன்க்ரீஸ் ஆகிடுச்சுன்னா அதை நம்ம வெளியே எடுத்துடலாம். இல்லை திரும்ப நம்ம அதை யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம கோழியில் பெருசாகி அதையெல்லாம் தட்டி விட்டு அதில் இருக்கிற ஃபீல்டில் நம்மளுக்கு வேஸ்ட் ஆகும். அந்த ஒரு பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து ஃபஸ்ட்டே அதை நம்ம வெளியே எடுத்துடலாம். இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அந்த சிக் ஃபீடர் பார்த்தீங்கன்னா ஃபீட் எல்லாமே பாதி இருக்குது, ஆனால் இருந்தாலும் கீழே தள்ளி விட்டுருது. இதனால் நம்ம அது எல்லாமே எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெரிய கப்பு மட்டும் யூஸ் பண்ண போகிறோம். நமக்கு சிக்ஸ் வந்து ஃபஸ்ட்டு நாள் நம்ம வீக்ஸு எல்லாமே பிரிச்சுட்டு ரிட்டர்ன் பண்ணிட்டு இருக்கணும். இப்போ அதனால் பார்த்திங்கன்னா அந்த 12வது வேக்சின் போடும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வீக்ஸ் பிரிக்கல, அந்த வீக்ஸோட அளவு ரொம்பவே கம்மியாக இருக்குது. அடுத்தது நம்மளுடைய பண்ணையில் 18வது நாள் தேர்ட் வேக்சின் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. டோட்டலாக நம்மளுடைய சிக்ஸுக்கு 3 வேக்சின். இந்த 3 வேக்சினுமே நம்ம 18 நாட்குள்ளே கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். அதுவும் பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட நாள் இடைவெளி விட்டு கண்டிப்பாக போட்டே ஆகணும். அப்படி போடாமல் விட்டோம்னா அதனால் பல நோய்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அதிகமான இறப்பு விகிதம் ஏற்படும். புதிதாக ஆரம்பிக்கக்கூடிய கோழி பண்ணையாளர்கள் எல்லாருமே இந்த வேக்சின் முறைகளை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தெரியாமல் ஒரு சில பண்ணையாளர்கள் பார்த்திங்கன்னா நம்ம செகண்ட் வேக்சின் தேர்ட் வேக்சின் போடும்போதே வேற ஒரு வேக்சின் மிக்ஸ் பண்ணி போட்டுறாங்க. அப்படி போடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமான இறப்பு விகிதம் இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு வந்து கரெக்டான வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ண முடியாது. நம்ம 18வது நாள் தேர்ட் வேக்சின் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம அந்த ஃபீடு கப் பார்த்திங்கன்னா எடுத்து நம்ம கயிற்றுல போட்டு விட்டுலாம். ஏன்னா போடாமல் அப்படியே கீழே வெட்டிங்கன்னா பார்த்திங்கன்னா க்ரோத் மார்ட்டாலிட்டி கண்டிப்பாக வரும். இது பார்த்திங்கன்னா அதிகமாக நம்ம சிக்ஸ் எல்லாமே கீழே படுத்துட்டு ஃபீடு எடுக்கிறதுனால இந்த ப்ராப்ளம் வருது. அடுத்து நம்மளோட பண்ணையில் 2 வாரத்தோட வெயிட்டு பற்றி பார்த்துடலாம். இப்போது ஃபஸ்ட்டு வாரத்தில் 7வது நாள் வெயிட் பார்த்திங்கன்னா 160 கிராம். இந்த 120 கிராமுக்கு எஃப்சிஆர் பார்த்திங்கன்னா 0.80 இருக்குது. அது செகண்ட் வாரம் பார்த்திங்கன்னா 14வது நாள் 420 கிராம். இந்த 420 கிராமுக்கு எஃப்சிஆர் பார்த்திங்கன்னா 1.13 இருக்குது. இது பார்த்திங்கன்னா வெயிட் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் வெயிட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபினிஷர் வரும்போது வெயிட் நம்ம கொண்டு வந்துட முடியும். அடுத்து நம்மளோட பண்ணையில் பார்த்திங்கன்னா ரெகுலராக செக் பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்திங்கன்னா தண்ணி. நம்ம இந்த நிப்பிளில் தண்ணி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம குஞ்சுகள் வளர நம்ம நிப்பிள் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிறோம். அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிறதுனால பார்த்திங்கன்னா தண்ணியோட லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ இதில் பார்த்திங்கன்னா தெரியும், இந்த பால் பார்த்திங்கன்னா ரொம்ப கீழே இருக்குது. இப்படி கீழே இருக்கிறதுனால தண்ணியோட ப்ரெஷர் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால கோழிகளுக்கு வந்து அந்தளவுக்கு தண்ணி கிடைக்காது. அதனால் இப்போ நம்ம நிப்பிள் பாக்ஸ் வந்து மேலே ஏற்றி வைக்க போகிறோம். ஒரு லெவல் மேலே ஏற்றி வைக்கலாம். அப்படி வச்சதுனால இப்போ தண்ணியோட லெவல் எவ்வளோ மேலே வருதுன்னு பாருங்கள். நம்ம ரெகுலராக நிப்பிள் எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறோமோ அப்படி அட்ஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த நிப்பிளோட பாக்ஸும் அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்படி பண்ணால் தான் நம்மளுக்கு தண்ணியோட லெவல் கரெக்டாக கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இந்த நிப்பிள் பால் பார்த்திங்கன்னா ரொம்ப மேலே இருக்குது. இப்போ தண்ணியோட லெவல் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக மஞ்சியை களைச்சி விட்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடணும். அது மட்டும் இல்லாமல்
நம்ம கீழே இருக்கிற மஞ்சி இந்த மழை காலங்களில் பார்த்திங்கன்னா ஈரமாகாமல் பார்த்துக்கணும். அப்படி ஈரமாகறனால மார்ட்டாலிட்டியோட அளவு அதிகமாகும், வெயிட் இன்க்ரீஸ் ஆகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்மளுடைய பிராய்லர் கோழி பண்ணையில் நம்ம 18வது நாள் வரைக்கும் என்னென்ன பண்ணணும்னு சொல்லி பார்த்தோம். அடுத்து நம்மளுடைய பிராய்லர் கோழி பண்ணையில் வெயிட்டை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு சொல்லி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, தேங்க்யூ.